வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு ப்ரிகாஷன்ஸ் எடுத்துப்போம் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு கஷாயம் போட்டு குடிப்போம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். மார்னிங் வந்து மேக்ஸிமம் ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு ஒரு 11 o'clock போல் தான் நாங்கள் கஷாயம் குடிக்கிறது. ஓகே, இப்போவும் அதே மாதிரி மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு நம்ம கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம வீட்லேயே இருக்குன்றதுனால நம்ம எங்கேருந்தே பறிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் இந்த சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ நம்ம கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். தேவையான அளவு துளசி எடுத்துக்கிட்டேன். நம்மகிட்ட வெள்ளை துளசி, கருந்துளசி ரெண்டுமே இருக்கிறதுனால நான் 2 இலையும் பறிச்சுக்கிட்டேன். துளசி, கற்பூரவள்ளி இலை, அப்புறம் கருந்துளசி, வேப்பலை, வெத்தலை, இது 5 பொருளும் வந்து நம்ம இங்கேருந்து பறிச்சுக்கலாம். நார்மலாக வந்து இந்த 5 செடிகள் இருந்துச்சுனாலே வந்து மேக்ஸிமம் நம்ம இந்த கோல்டெல்லாம் வர்றதை தவிர்த்துடலாம். இந்த 5 செடிகள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கற்பூரவள்ளியும் துளசியும் இருந்ததுன்னா போதும். இது 2 செடியை இந்த 2 இலைகளை வந்து நம்ம நசுக்கி அந்த சாரை வந்து நம்ம லைட்டாக பெப்பர் போட்டு கொதிக்க வச்சு குடித்தாலே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கெலாம். இப்போ வந்து வேப்பிலையை பறிச்சுக்கலாம். எனக்கு வந்து வேப்பிலை வந்து கொழுந்து பறிச்சா ரொம்பவே நல்லது. ஆனால் இது வந்து பெரிய மரம் இல்லை, இது வந்து ஒரு செடி தானே. இதில் வந்து 1, 2 தான் இருந்தது. அது பறிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் பெரிய இலையாவே பறிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி வெத்தலையும் எடுத்துக்கலாம். வெத்தலை வந்து 2 எடுத்துக்கிட்டேன். ஸோ இது கூட வந்து நம்ம பெப்பர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எந்த கஷாயம்னாலும் ரொம்ப ஆற வச்சு குடிக்கக்கூடாது. ஓரளவுக்கு வெதுவெதுப்பான சூட்டில் குடித்தாதான் வந்து நமக்கு அது ஒரு முழு பலனை கொடுக்கும். ஸோ இந்த இலைகளோட நான் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கிட்டேன். தோல் எடுத்துட்டு அதெல்லாம் நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சாறு வர டைமில் எடுத்து நம்ம ஒரு சொம்பு அளவு தண்ணி எடுத்து அதோட இதை ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட இந்த பொருட்கள் எல்லாத்துலேயும் சளி முடிக்கிற தன்மை அதிகமாக இருக்கு. சப்போஸ் இந்த செடிகள் இல்லாத சமயத்துல வந்து வீட்டில் நம்ம தினசரி யூஸ் பண்ற ஒரு பொருட்களை வச்சு கூட நம்ம கஷாயம் ரெடி பண்ணலாம். நார்மலாக வந்து வீட்டில் சமைக்கும் போது பெப்பர், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலே வந்து ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு இல்லையா? இது நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதனுடைய சாரெல்லாம் நல்லா இந்த தண்ணியில் இறங்கினதுக்கு அப்புறம் வடிகட்டி கொஞ்சம் ஆற விட்டு ஓரளவுக்கு அந்த வெதுவெதுப்பான சூட்டில் குடிச்சாதான் நல்லதுன்னு நான் பிஃபோராகவே சொல்லியிருந்தேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு குடிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தோட நான் ஒரு ரெசிபியை வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நார்மலாக வந்து வீட்டில் இட்லி மாவு அரைப்போம் இல்லையா? அப்போ வந்து அந்த கெட்டியான மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் வந்து உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூனில் வந்து நம்ம போண்டா சுடுற மாதிரி எடுத்து எண்ணெய் காஞ்சதும் இதை போட்டு நம்ம எடுக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இட்லி மாவு அரைச்சி வைக்கும்போது அதில் நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். ஸோ உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஈவினிங் டைமில் வந்து இப்போ இந்த லாக்டவுனில் ஏதாச்சும் சாப்பிடணும் போல் ஒரு டெம்டிங் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த நம்ம தனியாக இதுக்கு நம்ம செய்ய வேண்டாம். நம்ம இட்லி மாவே எடுத்து நம்ம கொஞ்சமாக இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது ஈஸியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்